வண்டிகள்லாம் ட்ராவல் பண்ணலாம். பம்பெல்லாம் போயிட்டு இருக்கா பார்க்குற மாதிரியான சாப்பாடு போயிட்டு உனக்கு எதாவது வேணுமா? அரிசி, பால், தண்ணி எது வேணாலும் சொல்லுங்க. சரிங்க சரிங்க நான் பண்ணிட்டே இருக்கேன். மோனிஷா மோனிஷா அங்க நம்ம அந்த புத்தூர் அந்த பாலத்தை அறலாம் அடுத்த வருஷம் வீராங்கனை வாய்க்கால தண்ணி வச்சு அடிச்சு முன்னாடி குறைஞ்சிருக்கு. ஒரு அடி ஒரு ஏனுங்கிறாங்க. அவங்களுக்கு பேசிக்க என்னென்ன வேணும் சாயந்தரம் சார். ஒரே ஒரு வேண்டுகோள் சொல்யூஷன் என்ன சார் பண்ண போறோம்? எங்களுக்கு வந்து எல்லா வசதியும் பண்ணி கொடுக்குறாங்க. நான் குறை சொல்ல மாட்டேன். அதை பத்தி நல்லா தான் பண்றீங்க. அடுத்த மழைக்கு அடுத்த வருஷம் வந்து இதே மாதிரி இந்த சைடு அந்த சைடும் நிக்குது சார். சுப்பிரமணியம் காலனி ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துல அங்க நிக்காம இருந்துச்சுன்னா அது போதும் சார். வேற எதுவும் சொல்யூஷன் வந்து அந்த நாராயணமலை ஏரிக்கு ரீடைனிங் உயரமாக அதனுடைய அவுட்லெட் அவுட்லெட் சுற்றி போய் கடைசியில் அதில் போகுது. எங்கள் கடல் அது முழுக்க ஒரு வாய்க்கா கட்டி இன்னொரு வாய்க்கா கட்டுறது ஈஸியாக தண்ணி வடியத்தை அது ரெண்டு பண்ணுறோம். மூணாவது தண்ணி வடியத்தை எங்களுடைய மெட்ரோ வாட்டருடைய பைப் லைன் வந்து அது உயரமாக இந்த வருஷம் அதை எடுத்து அடுத்த வருஷம் செய்யணும். மக்கள் ரொம்ப கோபமா இல்லை, நீங்கள் தான் கோபமா நீங்க தான் கோபமா கோபமா இல்லையா? வருத்தம் இருக்கு ஆனா கோபம் இல்லை. மழையும் வந்து வருத்தம் இருக்கு ஆனா கோபம் இல்லை. மழை வந்து நிறைய பெஞ்சிருக்கு. ஆனா அதே சமயத்துல எங்களோட ஒரே இது என்னன்னா அடுத்த வருஷத்துல இருந்து முன்னெச்சரிக்கை பண்ணிடலாம். அதே மாதிரி இந்த வருஷம் இனிமேல் முடியாத இடத்துல லாரியில போய் அளவுக்கு வந்துட்டாங்க. அதனால எந்த வேலையும் நிறுத்தல. செய்யக்கூடிய வேலையை செய்யாம இருந்தாதான் கோவப்படுவாங்க. தண்ணி சொன்னா கோவப்படுவாங்க. 4000 கோடி என்னாச்சுன்னு கேக்குறாங்க. 4000 கோடி என்னாச்சுன்னு நீங்க 4000 கோடிக்கு வழக்கமா நேற்று வந்து டிவியில சொல்லியிருக்காங்க. 4000 கோடி என்னன்னு கேட்கிறாரு. எவ்வளவு செலவு பண்ணிருந்தா எந்த அது கட்டினால என்ன பழத்தினால தூரமா இருந்தாலும் சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு சீட்டு வெள்ளை அறிக்கை வெளியிட்டு சொல்றாங்க. மழைநீர் வடிகால்களை நம்ம என்ன பண்ணிருக்கோம் சொல்லுவாங்க சார். சிவாஜி நகர் 1, 2, 3 அங்கெல்லாம் போனீங்கன்னா இப்போ எல்லாம் கம்ப்ளீட்டா தண்ணி இல்லை. ஒரே ஒரு தெருவு தான் இருக்கு. கரண்ட் ரிசோர்ட் பண்ண சொல்லிட்டோம். எல்லா இடத்துலையும் அவங்க பால் கட்டாங்க, தண்ணி கட்டாங்க, எல்லாம் கொடுத்துருக்கோம் சார். எந்த இடத்துலையும் அரசாங்கம் வந்து மாநகராட்சி தேவையான எல்லா செலவை பார்க்கல எல்லாத்தையும் எல்லாம் பண்ணி எதிர்கட்சிகள் களத்துல நிக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்களா? இல்ல வந்து அரசியல் பண்றாங்கன்னு நினைக்கிறீங்களா? மோட்டார் வந்து நெய்வேலியில மோட்டார் போட்டு கொடுத்தாங்க. சென்னை பெருவெள்ள பாதிப்புகளின் நிவாரணப் பணிகளில் தொடர்ச்சியாக நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் ஈடுபட்டு வருகிறார். அவருடைய பேசுவோம். இன்றைய தினம் வந்து
முதலமைச்சர் நடவடிக்கை ஐஏஎஸ் அலுவலர்களையும் அமைச்சர்களையும் அந்தந்த பகுதிக்கு போக சொல்லி எல்லா மக்களுக்கு எல்லா உதவி செய்ய சொல்லி முதலமைச்சர் எவ்வளவு சீக்கிரம் வெள்ளம் அடைந்து கொடுக்கப்பட்டது. 1063 கனமனித மோட்டார் வைத்திருக்கிறோம். பல மோட்டார்கள் தண்ணியில நீரில் மூழ்கி உள்ளது. அதுக்கும் மாற்று மோட்டாரை போடணும். இப்போது மோட்டாரை மாற்றலாம். குடிக்க தண்ணி குடிக்க தண்ணி அப்புறம் தேவையான உணவு எல்லாம் கொடுக்கலாம். எல்லா வேலையும் நாராயணம் ஏறி அது கூட செம்மஞ்சேரி வடக்க போனீங்கன்னா ஆர்கே நகர், அங்கே போனீங்கன்னா கடல், இந்த தவிர எல்லா இடமும் ரெஸ்டாரண்ட் எல்லா எங்களுக்கு ரெஸ்கியூ டீம் மட்டும் எங்களுக்கு கொஞ்சம் பத்தல சார். எங்களுக்கு ரெஸ்கியூ நாங்களும் வாலண்டியராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம் சார். எங்களுக்கு ரெஸ்கியூ பண்ணிங்கன்னா வாலண்டியராக நாங்களும் ரெடியாக இருக்கோம் சார். எங்களுக்கு ரெஸ்கியூ டீம்ஸ் மட்டும் கொஞ்சம் ப்ரொவைட் பண்ணுங்க. Hello?